நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷாம்புங்கிறது யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அது கூட கண்டிஷனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமர்ஷியல் ப்ராடக்ட் மட்டும்தான் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அதில் ஹோம் கேராக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே கிடைக்கும். பெஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸீடு ஆளி விதைன்னு சொல்லப்படுற ஒரு விதையை வந்து பாயில் பண்ணுறது மூலமாக ஒரு ஃபியூ மினிட்ஸ் பாயில் பண்ணுறது மூலமாக, அதாவது 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் ஆஃப் ஃப்ளாக்ஸீடை எடுத்துட்டு 1 or 2 glasses தண்ணி எடுத்து அதை நீங்கள் பாயில் பண்ணுறது மூலமாக வித்தின் ஃபியூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கஞ்சி கன்சிஸ்டன்சியில், அதாவது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதை அப்படியே எடுத்து நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி அதை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறது மூலமாக ஃபியூ மினிட்ஸில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் நீங்கள் பெஸ்ட்டு, அதாவது ரொம்ப காஸ்ட்லி கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதை விட ஒரு ஸ்மூத்தான ரிசல்ட்டை வந்து நீங்கள் வித்தின் ஃபியூ டேஸ்லேயே பார்க்க முடியும். உங்களுக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட்